தைராய்டுல பிரச்சனை இருந்தா வெயிட் ஏறுமா இல்ல வெயிட் இறங்குமா? ரெண்டுமே தான் ஆகும். நம்மளோட கழுத்துல முன்பகுதியில பட்டர்ஃபிளை ஷேப்ல இருக்கும். தைராய்டோட வேலையே நம்ம உடம்புல இருக்கிற அயோடினை எடுத்துட்டு T3 T4ன்னு 2 ஹார்மோன்ஸ உற்பத்தி செய்யறதுதான். பொதுவா நம்ம உடம்புல எண்டோக்ரைன் எக்ஸோக்ரைன் 2 கிளாண்ட் இருக்கு. எண்டோக்ரைன்னா நாளமில்லா சுரப்பி. இது சுரக்கிற என்சைம்ஸ் ஹார்மோன் எல்லாத்தையுமே டியூப் இல்லாம ஸ்ட்ரைட்டா ரத்தத்துல கலக்க விடும். எக்ஸோக்ரைன்னா நாளம் இருக்கிற சுரப்பி. அதோட என்சைம்ஸ் ஹார்மோன்ஸ் எல்லாத்தையும் டியூப் வழியா எந்த உறுப்புகளுக்கு அனுப்பணுமோ அந்த மாதிரி அனுப்பும். இந்த தைராய்டுங்கிறது எண்டோக்ரைன் கிளாண்ட், அதாவது நாளமில்லா சுரப்பி, தன்னோட ஹார்மோன்ஸ் எல்லாத்தையும் ஸ்ட்ரைட்டா பிளட் ஸ்ட்ரீம்ல விடுறதுதான் தைராய்டு. இந்த ஹார்மோன்ஸ் தான் நம்மளோட இதயம் சரிவர ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கும், செரிமானம் நல்லபடியா ஆகிறதுக்கும், மூளை வளர்ச்சி, நரம்பு மண்டலம் ஆரோக்கியமா இருக்கிறதுக்கும், எலும்பு ஆரோக்கியமா இருக்கிறதுக்கும், நம்மளோட மசில்ஸ் எல்லாமே தசை பகுதிகள்லாம் ஸ்ட்ராங் ஆகிறதுக்கும் உதவுது. பீரியட்ஸ்ல பிரச்சனை இருக்கு, சரிவர பீரியட்ஸ் ஆகல, பிரெக்னன்சிக்கு ட்ரை பண்றேன், எனக்கு பிரெக்னன்சி டிலே ஆயிட்டு இருக்கு, ஃபெர்டிலிட்டி சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்குன்னா கண்டிப்பா டாக்டர் உங்களை தைராய்டு டெஸ்ட் பண்ண சொல்லுவாங்க.